நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய். One thing is, of course, we have seniors who have been experienced, who have been a guiding light for a lot of youngsters. At the same time, there have been youngsters who are coming up in a great way, because right now, compared to what used to happen earlier, because when I started off 20 years back, it was very difficult climbing the ladder. It took at least 15 to 20 years to establish yourself. But now, because of your boom in communications and internet and stuff like that, youngsters have the opportunity to get the kind of exposure pretty early, and that has led to them to come up really fast. And I've seen so many of my photography interns and assistants who've come up the hard way, but pretty fast. By the time they're 25, they're shining light, and that's amazing. And a big hand to all the youngsters who've achieved so much in a short time is. I think we need to really congratulate them. And here there's a mixture of, as Samir told me, there's a mixture of seniors and juniors. Of course, we're here to respect and look up at the seniors who've established themselves and who've been a great source of inspiration to all of us. And at the same time, there are a lot of people who are upcoming, climbing the ladder, who have this opportunity today to look at some of the great stalwarts who are sitting here and learn a few things from them. ஸ்ரீ கே பாலச்சந்தர் இயக்குனர் சீக்கிரம் அப்படிங்கிற பற்றி சீக்கிரம் சொல்லிட முடியாது, காரணம் பல இருக்கிறது. டு சமிட் அப்படின்னு சொல்லுவாங்க, சமிட்னாலே சீக்கிரம். இட்ஸ் நாட் ஈஸி டு சமிட். ஹி ஸ்டார்டட் இஸ் ஸ்கூலிங் இன் நன்னிலம் இன் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட். வாஸ் பார்ன் இன் 1930, ஜஸ்ட் 83 இயர்ஸ் யங் டுடே. த அமௌண்ட் ஆஃப் அச்சீவ்மெண்ட்ஸ் தட் ஹி ஹாஸ் டன் இன் தீஸ் 83 இயர்ஸ் is probably the achievement of a dozen veterans put together. This needs an applause. இந்த மேஜர் சந்திரகாந்தில் வந்து மேஜர் மேட்டர் ஒன்று இருக்கு. திஸ் ஃபில்ம் வாஸ் மேட் இன் ஹிந்தி ஹேஸ் ஊஞ்சே லோக் பை நன் அதர் தேன் ஃபானி மஜும்தார். ஃபானி மஜும்தார் யாருன்னா 1938
ஸ்ட்ரீட் சிங்கர் என்று கே எல் சைகல் அவர்களை வைத்து படத்தை துவக்குகிறார். 1938 he starts his career with a film called ஸ்ட்ரீட் சிங்கர் of கே எல் சைகல் and he had to wait until 1965 to direct the beautiful writing of Sri K. Balachandar to get his national award. That needs another applause. The Major Chandrakant, Nanal, Navagraham, இப்படியாக ஒரு 5, 6 extraordinarily hit stage plays he writes and directs. He is a zoology graduate but comes to AGS office. அது என்ன கணக்குன்னு புரியலங்க. அனிமலை பற்றி படிச்சுட்டு அவர் ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் உள்ள வரார் ஏஜிஎஸ் ஆஃபீஸ்க்கு. அங்கே வந்து மனுஷர்களை பற்றி எழுதுகிறார். இட் இஸ் ஃப்ராங்க் கேப்ராஸ் ஹிட் ஹேப்பன்ட் ஒன் நைட். இட் இஸ் ஃப்ராங்க் கேப்ராஸ் மிஸ்டர் ஸ்மித் கோஸ் டு வாஷிங்டன். இட் இஸ் கே பாலச்சந்தர்ஸ் அபூர்வ ராகங்கள். இட் இஸ் கே பாலச்சந்தர்ஸ் அவலர் தொடர்கதை. இட் வாஸ் நெவர் எம்ஜிஆர்ஸ் ஃபில்ம் டைரக்டட் பை பாலச்சந்தர். இட் வாஸ் நெவர் சிவாஜி கணேசன் ஃபில்ம் டைரக்டட் பை பாலச்சந்தர். தமிழில் அழகாக சொல்ல வேண்டும் என்றால் அண்ணன் அறிவுமதி அவர்களுக்கு பிடிக்கும். இது அவர் பெண் மையில் பெண் மையை பற்றி எழுதிய படங்களில் ஆண்மை பொருந்தியதாக எனக்கு தெரிகிறது. ஃபார் ஹேவிங் திஸ் கட்ஸ் கிளாப்பட்டிங்களா. எப்படி கே பாலச்சந்தர் அவர்கள் கிரியேட்டட் சோ மெனி ஸ்டார்ஸ் இன் டர்ம்ஸ் ஆஃப் இன் ஃப்ரண்ட் ஆஃப் தி கேமரா பிசி கிரியேட்டட் ஆஸ் மெனி பிஹைண்ட் தி கேமரா ஆஸ் கிரேட் கேமரா பர்சன்ஸ் அண்ட் டிஓபிஸ். These people have deceived me. You know what these people told me? They simply asked me to come for the stage, that's all. They never said they are giving me an award and then giving me and felicitating me. I told them very strictly, if you are going to felicitate me, I am not coming. Because enough of felicitation. I have had enough of it. That is the quarrel with them. Creating youngsters, talented youngsters. That is my life's ambition. Because I was a zoology student being a film director. You think there is absolutely no connection between this and that. But still, that is all comes from my village life. And as far as a few words about this magazine. It's a very beautiful magazine, Brew. But I happen to see some back issues also. When I saw one of the best issues in which Kamal Haasan has been portrayed in hundreds of world personalities, I was astounded on seeing that. So many world big people, very big people, all those big people have been brought by this fellow to Kamal Haasan's face. This man, I'm only talking about him. What sort of punishment I have to give to him? See, what sort of punishment am I to give him? Because he has duped me. Actually, he has duped me. He said, I am not going to felicitate you, sir. I am not going to felicitate you. But please come. Because I was immensely pleased with all his photographs and with all the way in which he has brought out Kamal Haasan in series of photographs. What a wonder. It is another, each photograph is among a Taj Mahal like. Taj Mahal. What a wonder. கொஞ்ச நாள் மட்டும் தான் கேபி சார் அவங்களோட வீட்டில் போய் பார்த்தேன்.
சமீர் மூலமாக வந்து சமீர் சுனார் சார் உங்களை பார்க்கணும் ஆசைப்படுறாருன்னு. சீரியஸாக லைஃப்பில் வந்து அது சம் மூமெண்ட், அது லைஃப்பில் நான் ஒரு மணி நேரம் அவர் கூட பேசிட்டு இருந்தேன். எனக்குலாம் சினிமானாலே என்னன்னு தெரியாது. நான் போய் கேபி சார்ட்டு வந்து ஒரு மணி நேரம் பேசுனது இப்போ நேச்சல ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகான மூமெண்ட் என் லைஃப்பில் அந்த இன்றைக்கி அவார்டு வாங்கியிருக்கேன். அவர் என்னை பற்றி பேசியிருக்காரு. அதெல்லாம் போகுது. நான் வந்த வரைக்கும் நான் பார்த்த வேலை வரைக்குமே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி சினிமாவில் என்ன பண்ணாலும் சரி, ஐ திங்க் ஐ அம் பிளஸ்ட் அண்ட் தேங்க்ஸ் ஸோ மச் சார். தேங்க்ஸ் லாட். நைஸ் ஈவினிங் ஹியர் அண்ட் ஐ எம் ரியலி பிளஸ்ட் டு பி ஹியர் டு பி ஃபெலிசேட்டட் பை கேபி சார் அண்ட் சாரோட கம்பெனிலையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஐம் லைக் ரியலி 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 ஹாப்பி டு பி ஹியர் சார். அண்ட் யூ ஆல்சோ பிளெஸ் மீ ஆன் மை மேரேஜ். யூ கேம் அண்ட் யூ பிளெஸ்ட் அஸ். ஸோ அங்கேயும் உங்கள் டச் இருக்குது சார். ஸோ தேங்க்ஸ் டு ப்ரூ மேகசின் அண்ட் திஸ் அவார்ட் ஃபங்க்ஷன் அண்ட் தேங்க்யூ சார். எல்லாருக்கும் வணக்கம். கேவி சார் டச் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு டைரக்டராகி முதல் அவார்ட் கேவி சார் கையில் தான் வாங்கினேன். அதை நீங்கள் தான் பார்த்துருக்கீங்க. ஒரு சின்ன ஒரு மிஸ்ஸிங் ஃபீல் பண்ணேன். என்னென்னா, என்னோடய ஃபஸ்ட்டு டே ஷூட் வந்து கமல் சார் கேமரா ரோல் பண்ணார். என்னோடய ஃபஸ்ட்டு இன்விடேஷன் அபவுட் ராஜாராணி நான் ரஜினி சாருக்கு தான் கொடுத்தேன். லைஃப்பில் ஒரு டைரக்டர் யாரை நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுறது, நம்ம லைஃப்பில் யாரோ ஒருத்தர் அப்படின்னும் போது ராஜாராணிக்கு இந்த அவார்ட் கேவி சார் கொடுத்தது ரொம்ப தேங்க்ஸ். லைஃப்பில் மறக்கவே மாட்டேன் சார். இதுக்கப்புறம் நான் ஆஸ்கார் வாங்கினா கூட எனக்கு தெரில இந்த அளவுக்கு வேல்யூபிளானு. தேங்க்யூ ஸோ மச் சார். அனைவருக்குமே நன்றி. நான் எத்தனை பேசுறது கேட்டதில்லை உங்களுக்கு. ஆஸ் யூஷுவல் எனக்கு மைக்குக்கும் எனக்கு ரொம்ப தூரம், ஆடியன்ஸ் முன்னாடி வந்தாலே எனக்கு இதெல்லாம். ஸோ ஐ வுட் லைக் டு தேங்க் சமீர். ஈவன் தோ ஐ நோ ஹிம் ஓன்லி ரீசன்ட்லி, இட் க்ரூ இன் டு அ ஸ்ட்ராங்கர் பாண்ட். Thanks to Sridhar also. It was a nice occasion. I said I'll come as an observer stage fear, which is impossible for me to overcome it. Thank you everybody. Thanks. Thank you sir. En uyirukkiniya thambi Sridhar, en uyirukkiniya udan pirandargal Vincent Arjun, இவர்களுடைய கலை வீடு தான் எனக்கு இந்த விழாவில் நிற்பதற்கான ஒரு வாய்ப்பை தந்தது. அங்கேதான் நாங்கள் பல்வேறு துறைகளில் பல்வேறு கலைகளில் மிகச்சிறந்து விளங்குகிற கலைஞர்களை மனிதர்களை சந்தித்த அந்த மகிழ்ச்சி எனக்கு அங்குதான் ஏற்பட்டது. எனவே அந்த தளத்தில் எனக்கு கிடைத்த சமீர் அவர்களுடைய இந்த ப்ரூ 3rd year இந்த இதழின் சிறப்பு, வளர்கிற இளைய குருத்துக்களையும் மேடையேற்றிய அந்த அழகு, இந்த இதழியலின் அடுத்தடுத்த தலைமுறைகளை வாழையடி வாழையாக வளர வைத்து கொண்டிருக்கிறது. இந்த அன்பான விருதுகள் மதிக்கத்தக்கன. அந்த தளத்தில் விருது பெற்றவர்களின் சார்பாகவும் வந்திருக்கின்ற கலைஞர்கள் சார்பாகவும் குரு ஆசிரியர் சமீருக்கு என்னுடைய வணக்கங்களை அள்ளித்தந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய். நிறைய பேர் வந்து மிமிக்ரி பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு திரையுலகத்தில் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒரு பெரிய அளவில் வந்ததாக இருக்கு எனக்கு தெரியல. நான் வந்து ஒரு காக்கா கோழி லவ் பண்ணால் எப்படி இருக்கும்
அப்படின்ற ஒரு ஆக்டை நான் சார்கிட்ட பண்ணி தான் நான் போய் திரைப்படத்தில் சான்ஸ் வாங்கினேன். பட் இங்கே வந்து ஃபஸ்ட்டு இந்த விழாவுக்கு சூப்பர் ஸ்டார் வந்திருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு இதோடு நம்ம போகலாம். ஓகே சரி, எதோ இருக்கும் உனக்கும் நான் இந்த ப்ரோக்ராமுக்கு வரணும் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி சமீர் எனக்கு ஃபோன் பண்ணார். நான் சொன்னேன், இல்லையே சார் எனக்கு கோச்சரியா டப்பிங் இருக்கே என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு சொன்னாங்க, இல்லை சார் கேபி சார் வராங்க அப்படின்னு சொல்லி நான் ஷாக் ஆகிட்டேன். அவங்களே வரும்போது நம்ம வரலன்னா என்னத்தை செய்யறதுன்னு புரியலை. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா சார் பேசினாங்க, எனக்கு ஒன்றுமே என்ன சொல்லணும்னு தோணலை. ஹேட்ஸ் ஆஃப் டு யூ சார். நிறைய பேர் இருக்காங்க, யாரேன்னு சொல்றது, கௌதமி சோ பியூட்டிஃபுல் யூஆர். இங்கே இந்த விருது வாங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி நீங்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் பெரிய லெவலில் வந்து நிறைய சாதிக்கணும் அப்படி சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டி விடைபெற நன்றி, வணக்கம். சார் இப்போ ஒரு ப்ரோக்ராம் பண்ண போகிறேன், இதை வந்து நான் கமல் சாருக்கு பண்ணேன், கௌதமி மேமும் இருந்தாங்க. கமல் சார் வந்து நான் பண்ணி முடித்த உடனே என்னை சொன்ன ஒரு வாக்கியம் சொன்னார் என்கிட்ட, அதாவது அவள் ஒரு தொடர்கதை, அந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு மிமிக்ரி பண்ணுற ஒரு கேரக்டர் நீங்கள் பண்ணோன்னு கமல் சார்கிட்ட சொல்லியிருக்கீங்க, பட் அதுக்கு வரவே இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டு என்னென்னமோ பண்ணாரான் இங்கே சரியே வரலையா, அப்புறம் நீங்கள் அதை வச்சு மேனேஜ் பண்ணி தான் பண்ணிங்களாம். ஸோ என்கிட்ட அவர் சொன்னார், அந்த டைமில் நான் இருந்ததுன்னா எனக்கு தான் அந்த ரோல் கிடச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அவருக்கு என்ன நான் பண்ணன்றது இப்போ நான் பண்ணுறேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு அனிமல் டாக்குமெண்ட்ரி, அவர் போய் சொல்லியிருக்காரு, ஒரு அனிமல் டாக்குமெண்ட்ரி, ஒரு இங்கிலீஷ் அனிமல் டாக்குமெண்ட்ரி. The southern part of eastern Africa, 25 kilometers drive from the city. The population of the elephant are massacred day by day. When the baby elephant goes in search of her mother, the mother elephant must punch the baby's skull. When the baby and the mother goes together, when they meet the process of animal scientists and biotechnology, John Roberts says, all of human devastating species know the form of mutation, which is not a slash, and you don't think it's no one. Noting the animals, when take the tigers of Bengal City, the rhinos are so running on the field. And all these rhinoceros are being monitored from the helicopters. The Indian celebration begins, the national bird, peacock. All these celebrations you have to watch the Discovery Channel. Explore your world Tuesday, 9 p.m. India. Kai tattunga. டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ராஜாராணி இயக்குனர் அட்லி. இன்றைக்கி ப்ரூ அவார்ட்ஸில் இருக்கேன். ஸோ என்னோட முதல் அவார்ட் கேபி சார்ட் வந்து வாங்கியிருக்கேன். ஐ எம் ஃபீலிங் வெரி ப்ரவுட் ஃபார் இட். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரஜினி சார், கமல் சார் உருவாக்கியவர் கேபி சார், அவர் கையில் என்னோட இயக்குனராய் முதல் அவார்ட் அவர் கையிலன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேங்க்யூ ஸோ மச். தானே வருவா மாட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இறங்கி. ஹலோ, ஹாய், ஃபோன் பண்ணி ஐ லவ் யூ சொன்னீங்களா? இல்லையே. தம்பி அந்த ஃபோன் எடுத்துட்டு வாமா, காட்டுறேன். இது என் நம்பர் இல்லையே.
தம்பி இது அவங்க நம்பர் இல்லையா? இல்லைண்ணே, ஏதோ அண்ணன் நம்பர். எங்க வந்து யாரு கிட்டா மாட்டி விட்டுருக்க? சரி, ஸ்டைலா சமாளிக்கிற. அவல்ல ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. ஏய், சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆண்டி? ஆக்சுவலா தப்பு எங்க மேல? ஓ, அதுவா? தப்பு அவங்க மேல தானா ஆண்டி? இன்னும் வேற என்ன இருக்கு? அக்கா ரொம்ப ஆட்டாதீங்கா. டேய், ஒவ்வொரு தடவையும் மூட்டு போன்னு சொன்னதான் போவியா? படா. கண்டிப்பா போயிடுறேங்க்கா. சின்னக்கா வரேங்க்கா, ஹெல்த் பாத்துக்கடா. ஏய், எவனோ ஒருத்தன் உனக்கு யார் ஃபோன் பண்ணி ஐ லவ் யூன்னு சொன்னாலும் அது நான் தான் அப்படின்னு சொல்றான். உனக்கு தோணல? அப்ப நீங்க தான் ஃபோன் பண்ணதா? அப்படியா ஞா வரத்திருக்கிறேன்? கோபத்தில்
Thank you.
பனிமொழியே என்னை கொன்று போகிறாய், கடைவிழியா என்னை தின்று போகிறாய். கனிமொழியே என்னை கொன்று போகிறாய், கடைவிழியா என்னை தின்று போகிறாய். இதயம் உடைத்து என்னை வாழச் சொல்கிறாய், இமைகள் பறித்து என்னை தூங்கச் சொல்கிறாய், ஒரு பாதை கண்ணில் காதல் செய்கிறாய், மறு பாதை கண்ணில் ஊடல் செய்கிறாய். நான் எட்டு திக்கும் அலைகிறேன், பற்றி எறியும் காட்டிலே நான் பட்ட மூச்சியாவதா. நான் எட்டு திக்கும் அலைகிறேன், நீ இல்லை என்று போவதா. அடி பற்றி எறியும் காட்டிலே நான் பட்ட மூச்சியாவதா. Happy birthday to you, happy birthday to Ramya, happy birthday to you, may God bless you. என்ன என் முண்டோ, இன்னைக்கு என் பர்த்டே இல்ல. 7th June ஐடி கார்டு, அது ஸ்கூல் அட்மிஷன் கொடுத்தது. March 7th தான் என்னோட பர்த்டே. ஓ, பைசியனா? ம், அதான் மாட்டவே மாட்டேங்கிற, மீன் மாதிரி நழுவிட்டே இருக்க. அதெல்லாம் நல்லா மாட்டிக்கிட்டா,
நடிக்கிறா. ஏய் கேள்வி, ப்ரொஃபஸர் என்ன பார்க்குறேன்? சாரி மேடம், ப்ளீஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. இன்னைக்கு மே 6th, நீங்கள் சொன்ன அந்த ரெண்டு வருஷம் இன்னும் முடியுது. நான் அதே லவோட தான் வந்திருக்கேன். இப்போ என்ன சொல்கிறீங்க? எங்க உங்களுக்காக ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணி வந்திருக்கங்க. எஸ் ஆர் நோ ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க. எங்க ஏதாவது சொல்லுங்க. காத்திருந்தாயன் காதல் நீதானே. ஓ, பாட்டாவே படிச்சிட்டீங்களா? ஓகே ஓகே, கண்டினியூ. ஒரு லட்சம் விண்மீன் மழையாய் பொழுகிறது. சங்கமித்தே
உங்கள் விஜய். கூட இந்த வண்டியில ரொம்ப தூரம் போகணும்னு ஆசை. நான் அப்பயே சொன்னேன், வந்தமா மூடிக்கிட்டு வண்டிய ஓட்டினமா போனமா. பொங்கல் முடிஞ்சிருச்சு. சண்முகன ஊர்ல இருந்து வந்து காரை கேட்டா என்ன பண்ணும் தெரியாம தானே மூஞ்சி இப்படி உம்முனு வச்சிருக்க. அதுக்குதான் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன், அடுத்தவங்க வண்டி வச்சுட்டு ஆடாதீங்க ஆடாதீங்கன்னு. ஐயா, வண்டி நம்ம விட்டு எங்கேயும் போகாதியா? இல்ல, எப்பரா சொல்றேன்னு கேட்காதீங்க, அதுக்கு எங்கிட்ட பதில் கிடையாது. ஆனா கண்டிப்பா நம்ம கூட தான் இருக்கும். சாதாரண இடம் கிடையாது, சிங்கத்தோட கோட்டை மதுரை. ஆயிரம் பேர் அருவாளோட சுத்திட்டு இருப்பாங்க, ஒரு நிமிஷம் சந்தா கூட சோழிய முடிச்சு போறாங்க. பாசத்துல உசுரையும் கொடுப்பாங்க, கோபத்துல உசுரையும் எடுப்பாங்க. சரவணா, ரவுடிங்க பேக் டிராப் பண்ணுங்களா, டேஞ்சர்ரா. முதல்ல பல்ல ஒழுங்கா விளக்கு. வழக்கம் சொல்ல வந்துட்டாரு. ஆறுமுகம், பழனி, செந்தில், சரவணே, இவங்க பண்றது பூரா பகல் பிள்ளையா. அந்த இன்ஸ்பெக்டர் ஒரு சாமி ரெண்டு சாமி ஆறு சாமி டீம்ல இல்லவன், சிங்கம் பார்ட் டூ மாதிரி மீசை வச்சிருக்கான், கேர்ஃபுல்லா இருக்க. அவன் சீரில்லாதவன் போல இருப்பான் போலைய, அவனை செதற விடுவோமா பதற விடுவோமா? என் வீட்டுக்குள்ளே போந்து என் பொண்ணு கழுத்துல கத்தி வைக்கிறாங்களா? எங்க இருந்தாலும் தூக்குங்கடா. நாலு சொல்லாங்க வந்து என்கிட்ட சடுகுடு ஆயிடுப்பிட்டாங்க அவங்கள. நாங்க லேசில் தொட மாட்டோம், விட மாட்டோம்.